வெல்கம் டு பாலாஜிஸ் கிச்சன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சவ் சேர்த்து சட்னி எப்படி பண்ணுறதுன்னு செய்து காட்ட போகிறேன். சாதாரணமாக சவ்வில் பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் பார்த்துருப்போம், கூட்டு பார்த்துருப்போம், குழம்பு பார்த்துருப்போம், தொக்கு பார்த்துருப்போம். ஆனால் சட்னியும் சூப்பராக இருக்குன்றது இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் அந்த சவ்னு நம்ம சொல்கிறது. சில பேர் பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸ் தான் இதுக்கு பயன்படுத்த போகிறேன். ஏன்னா நம்ம அதிகமாக சட்னி பண்ணலை, அதனால் சின்ன சைஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. சவ் நல்லா தோலை சீவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க போதும். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க. நல்லா பொரியட்டும். 4 காஞ்ச மிளகா, 1 பச்சை மிளகா 3ஆக கீறி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2. நல்லா ஒரு 3 நிமிஷம் இதை நீங்கள் வதக்கணும். பெரிய பர்னரில் கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணி வதக்கிக்கோங்க. 3 நிமிஷம். இது கூட ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. புளி ஒரு சுண்டைக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதை நல்லா பிச்சு போட்டுருங்க. ஒரே மொத்தமாக இருந்தால் மையாது, எங்கன்னா நம்ம ஜாரில் அரைக்கும் போது ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் பிச்சு போட்டுருங்க. வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று போதும். பெரிய சைஸ் தக்காளி. சின்ன சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்கணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த சவ்வை சேர்க்குறேன். சின்ன சைஸ் தான் எடுக்கணும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் பாதி போட்டுக்கோங்க போதும். சவ் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் நீங்கள் வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வதக்கணும். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வதங்கட்டும். பாருங்கள், நல்லா 5 நிமிஷம் சவ் வதங்கிடுச்சு. இந்த வதக்கல்லே அது ஓரளவு குக்காக இருக்கும். சரி, இது நல்லா ஆறட்டும். வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், ஆறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். அதனால் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா சேர்த்தே போட்டுக்கோங்க. அதே போல் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இதுக்கு அதிகரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விடும். கெட்டி ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் நீங்கள் ஜாரில் தண்ணி ஊற்றி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. சவ் சேர்த்த சட்னின்றதே இதில் உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட் வரும் இதில். சட்னி நம்ம தாளிக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக எண்ணெய் போதும், ரொம்ப தேவையில்லை. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1 ஸ்பூன் கடுகு உளுந்து போடுங்க. ஃப்ளேமை கம்மி பண்ணுங்கள். 1 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், நல்ல சுவையான சவ் சட்னி நல்லா தாளித்து நல்ல வாசனையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வெங்காய சட்னி, ஒரு தக்காளி சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, மல்லாட்டை பருப்பு சட்னி, புதினா சட்னி இப்படி தான் பண்ணுறோம். இது போல் சவ் வச்சு ஒரு நாள் சட்னி செய்து பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, சவ் வச்சு செய்த சட்னி தானே இதுன்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட காய்கறி சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது போல் சட்னி அரைச்சி கொடுத்துருங்க, இட்லிக்கு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் சொன்னது போல் இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக தான் நீங்கள் அரைக்கணும். அதே போல் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா 2ம் சேர்த்து தான் அரைக்கணும். அப்படி செய்யும்போது தான் அந்த காய்கறியோட பச்சை வாடை இல்லாமல் சட்னியோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பாலாஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.